தூதுவளை செடி, தூதுவளை இது கையிலேயே கிள்ளவே முடியாது, சிசர்ஸ் வச்சு தான் கிள்ளணும். பார்த்தீங்களா, இந்த கீரையில் அவ்வளோ முள்ளு, அவ்வளோ முள்ளு. நான் கிராமத்துக்கு போயிருந்த போது அவ்வளோ தூதுவளை கீரைங்க இருந்தது. சரி நம்ம கிள்ளலான்னு பார்த்தா ஒரு இலை கூட என்னால் கையில் தொடவே முடியல, அவ்வளோ முள் இருந்தது. அந்த இலை பின்னாடி கூட முள் தாங்க, கையிலே கிள்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி நான் சிசர்ஸ் வச்சு தான் அதை கட் பண்ணி அப்படி களைகளையாக கட் பண்ணி அந்த பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் பார்த்தீங்களா எவ்வளோ முள் அந்த கிளையிலையும் அந்த இலையிலையும் அவ்வளோ இருந்தது இது. ஆனால் இது மருத்துவ குணம் உள்ள இந்த கீரை. சரி இதை எடுத்துகிட்டு வந்தேன், நம்ம ஏதாவது செய்யலான்னு. எண்ணெய் காஞ்சதோ மிளகு, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நேரம் வதக்குனதும் அந்த தூதுவளை இலையை கொஞ்சம் நல்லா அலசிட்டு அதை போட்டு கொஞ்சம் வதக்குங்க. நல்லா இந்த அளவு வதங்கினதும் அதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட் வந்து நம்ம தோசை மாவில் கலந்துருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதை கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடுங்க. வதங்கினதும் கொத்தமல்லி தழை போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே இதை கொஞ்சம் ஒரு அதே தோசை மாவில் எடுத்து இதை அள்ளி போட்டுருங்க. இப்போ தோசை மாவில் இந்த வெங்காயத்தெல்லாம் போடுங்க. போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் இருக்கிற திரும்பவும் அதை கொஞ்சம் கழுவி மீதி இருக்கிறத கழுவி இந்த தோசை மாவில் ஊற்றிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இந்த தூதுவளை தோசை மாவு ரெடி. நல்லா தோசைகள் நல்லா காஞ்சதும் இதை ஒரு 2 கரண்டி ஊற்றி தோசை சுடுங்க. அதுக்கப்புறம் சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் விட்டு வெந்ததும் திருப்பி போடுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதை அடிக்கடி செய்வேன் இந்த தோசையை. இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது இந்த கீரை. நீங்களும் இந்த மாதிரி தோசை சுடுங்க. தோசை சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.